மக்கள் வந்து பல்வேறு இடங்கள்ல கொந்தளிப்போடு இருக்காங்க. பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. மின்சாரம் இல்லை, பால் இல்லை அப்படிங்கிறத அவங்களோட குற்றச்சாட்டு இருக்குது. நாட்டை கெடுக்கிறதுல முக்காவாசி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் எழுதி வச்சுக்கோங்க. அவங்க ஒழுங்கா இருந்தாலே இதெல்லாம் ஒழுங்கா இருக்கும். அமைச்சராவோ பெரிய பதவியிலே இருக்கும். 10 வருஷமா வந்து இந்த நிர்வாகத்துல இருந்திருக்க மாட்டாங்கல்ல திமுக அமைச்சர்கள். அப்ப அந்த நிர்வாகத்துல இருந்த அதிகாரிகள் வந்து அவனுக்கு சொல்லணும்னா சொல்ல மாட்டாங்க. அதிகாரிகள் வந்து சொல்றது அமைச்சர்கள் கேட்க மாட்டாங்களா, இல்லைன்னா இவங்களே வந்து சொல்றதுக்கு தயாரா இல்லையா? இன்னைக்கு ஒரு சாதாரண ராமசாமி கோவிந்தசாமி எல்லாம் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா கொடுக்குற ஜிஎஸ்டி பணத்தை டெல்லி பாதியை எடுத்துக்கிட்டு மீதி பாதியை நமக்கு கொடுத்து, அந்த பணத்துல தானே நீ வந்து சம்பளம் வாங்குறீங்க, அந்த பணத்துல தானே உங்க வண்டிக்கு வந்து டீசல் போடுறீங்க, உங்க பிள்ளை ஸ்கூலுக்கு போறதுக்கு சேர்த்தானேங்க நான் காசு கொடுக்குறேன். அப்ப நீங்க வந்து எனக்கு உதவி செய்யறதுக்கு பதிலாக வந்து ராஜ்நாத் சிங் வராருல கவர்னர், எங்க புதிய புதிய கருத்துக்கள் ஆழ்ந்த தத்துவ ஞானத்தை எல்லாம் எடுத்து அடிச்சு விடுவாரு ஆர்.என். ரவி. அவர் ரூல் பண்ற மாநிலத்துல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, எங்க போனாரு? ஒரு சொட்டு நீர் கூட தேங்காதுன்னு சேகர் பாபு சொல்றாரு. அதெல்லாம் பெரிய தவறான பேச்சு. அது எப்படி தேங்காம இருக்கும் ஒரு சொட்டு நீர் கூட? அப்போ நம்மளோட ப்ராப்ளம் என்னன்னா வாய் சவடா. தக்க தருணத்துல இடித்து கூறுபவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளாத மன்னன் கெடுப்பதற்கு அவனுக்கு ஆளே தேவையில்லை, தானாகவே கெட்டு போயிடுவான். அதை வந்து அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். 2015 என்ன சொன்னோம்? 50 வருஷத்துல இல்லாத மழை சொன்னோம். 2023 என்ன சொல்றோம்? 50 வருஷத்துல இல்லாத மழைன்னு சொல்றோம். இப்ப 2028 என்ன சொல்ல போறோம்? இதைத்தானே சொல்ல போறோம். எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களை தொடர்ந்து காண ஆகாயம் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆகாயம் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு தராசு ஷியாம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார். வணக்கம் சிவா. சென்னையே புரட்டி போட்டிருக்கிறது மிக்ஜாம் புயல். இன்னும் சென்னையின் பல இடங்கள்ல வெள்ள நீர்லாம் வடிந்த பாடில்லை. முதல்வர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் பல அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள்லாம் தொடர்ச்சியாக வந்து வெள்ள மீட்பு பணிகளில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. மக்கள் வந்து பல்வேறு இடங்களில் கொந்தளிப்போடு இருக்காங்க. பல வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. மின்சாரம் இல்லை, பால் இல்லை அப்படிங்கிறத அவங்களோட குற்றச்சாட்டு இருக்குது. அரசின் மீது என்ன குற்றச்சாட்டு வைக்கப்படுதுன்னா, கிட்டத்தட்ட 4000 கோடி செலவு பண்ணியிருக்கீங்க, ஆனாலும் வந்து இன்னும் வெள்ள நீர் ஏன் வடியலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து அரசு தரப்புல 2015 விட கிட்டத்தட்ட 50 வருடங்கள்ல இல்லாத ஒரு பெரிய மழை பெஞ்சிருக்குது, ஆனாலுமே கிட்டத்தட்ட 2-3 நாட்கள்ல வந்து பல இடங்கள்ல வெள்ள நீர் வடிஞ்சிருக்குது. 2015 மழை பெஞ்சப்போ கூட வந்து ஒரு வாரமானது, இதோட சின்ன மழை அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க இல்லையா? இந்த சூழல்ல பாஜகவின் மூத்த தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான ராஜ்நாத் சிங் அவர்கள் வெள்ள பாதிக்கப்பட்ட இடங்கள்ல வந்து பார்வையிடுறதுக்காக இன்னைக்கு சென்னை வராரு. இந்த லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்? ராஜ்நாத் சிங் வருவது தமிழ்நாட்டுக்கு ஏதாவது உதவி பெற்று தந்தால் எனக்கு மகிழ்ச்சி தான். ஏனென்றால் பாரதிய ஜனதா அரசு அவ்வாறு வேகமாக உதவி செய்வதாக தெரியவில்லை. எனக்கு பழைய அனுபவம் எதுன்னா, கஜா புயல் எங்க பகுதியில் அது பெருமளவுக்கு சேதத்தை ஏற்படுத்தியது. நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பலரும் வந்தார்கள், பார்த்தார்கள், பேசினார்கள், விவசாயிகளுக்கு கொஞ்சம் தென்னங்கன்றுகளை வழங்கினார்கள், அவ்வளவுதான். அதோடு சரி. அதுக்கு பிறகு பெரிய அளவுக்கான நிவாரணமே கிடைக்கல. இன்னும் சொல்ல போனால் அதுல வாழ்வாதாரத்தை இழந்தது தான் எங்க தென்னை விவசாயிகள். இன்னும் சொல்ல அதுக்காக தான் சங்கமே வச்சிருக்கிறோம். இன்னைய தேதி வரைக்கும் அதை மீட்க போராடிட்டு தான் இருக்கோம். எனவே இந்த டெல்லியிலிருந்து வருகிற தலைவர்களின் விசிட் எந்த அளவுக்கு பலனளிக்கும் என்பது எனக்கெல்லாம் ஏமாற்றம் தான். எப்போதுமே பலனளித்தால் மகிழ்ச்சி. முதலமைச்சர் 5000 கோடி ரூபாய் கேட்டிருக்கிறாரு தற்காலிக நிவாரணமாக, உடனடி நிவாரணமாக. அதை கொடுத்தால் மகிழ்ச்சி தான். உண்மையிலே இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, எந்த ஆட்சியுமே எதுவுமே செய்யாம இருக்கவே முடியாது. ஏன்னா கடைசியா அவங்க ஜனங்கிட்ட போய் ஓட்டு கேட்டாகணும். வட சென்னையோ பிற இடங்கள்லயோ ஓட்டு கேட்டாகணும். ஒரு அரசியல்வாதி வந்து மக்களோட துயரத்தை பார்த்துட்டு சும்மாலாம் இருக்க மாட்டாங்க. பத்தலைன்னு வேணா நம்ம சொல்லலாம். அதாவது 2015 மழை பெருவெள்ளம் நான் பார்த்தது. அதுக்கு முதல் நாள் தான் நான் புதிய தலைமுறை தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்தேன். அது அப்பவே மழை பெஞ்சிட்டு இருந்தது. அது அடையாரை ஒட்டின ஒரு பகுதி. அது அடையாறுல இருந்து பிரிஞ்சு போற ஒரு ட்ரிபியூட்டரி. அதுல தண்ணி ஓடிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் டே வந்து தண்ணி ரொம்ப ரைஸ் ஆகி இப்போ புதிய தலைமுறையோட அந்த அண்டர் கிரவுண்ட் பூராமே தண்ணி போயிடுச்சு. அவங்க பல நாட்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனா இப்போ வந்து அதுக்கு பிறகு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கு. அடையாரை சுற்றி சுவர்கள்லாம் எழுப்பியிருக்காங்க. அமுதா ஐஏஎஸ் காலகட்டத்தில் செஞ்ச ஏற்பாடு. அதனால பெருமளவுக்கு வந்து அந்த தண்ணி வர்றது தடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த பக்கம் புழல்ல வந்து பெரிய ப்ராப்ளம். இப்போ கரையெல்லாம் உடையிற நிலைமையில இருக்கு. இன்னைக்கு என்னன்னா 40,000 கனஅடியெல்லாம் அங்க திறந்து விட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. காவிரியில நீர் திறக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய மழை உள்ள வந்து தண்ணி வருது. அதாவது மழை பெஞ்சு ஏரிக்கு வரத்து வரும் இல்லையா, அந்த தண்ணி மிக அதிகமா இருக்கு.
இப்போ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமா? 2015 என்ன சொன்னோம்? 50 வருஷத்துல இல்லாத மழைன்னு சொன்னோம். 2023 என்ன சொல்றோம்? 50 வருஷத்துல இல்லாத மழைன்னு சொல்றோம். இப்போ 2028 என்ன சொல்ல போறோம்? இதைத்தானே சொல்ல போறோம். ஏன் அது அரசு எதுவுமே செய்யலைன்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேங்க. அது திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி. ஏனென்றால் அரசு வந்து அதிகாரிகள் மூலமா செயல்படுது. அந்த அதிகாரிகள் வந்து ஒரு பணி செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அதிமுக காலத்துல 8000 கோடி ரூபாய்க்கு மழை நீர் வடிகால் வசதி எல்லாம் செஞ்சதுதான். இப்போ 4000 கோடி ரூபாய் இவங்க சொல்றாங்க. வேணா ஒரு வெள்ளை அறிக்கை இவங்க கொடுக்கலாம். எப்படி என்னென்ன பணிகள் செய்யப்பட்டதுன்னு ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுக்கலாம். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கவனமா திட்டமிடணும். நான் வந்து வெளிநாடுகளோட இதை கம்பேர் பண்ணி பார்க்குறேன். பல்வேறு நாடுகளுக்கு போய் வந்திருக்கிறேன். நான் அமெரிக்காவில் படிக்கும்போது அங்கே டெக்சாஸ்ல மாபெரும் புயல் அடிச்சது. அப்போ இந்த இன்டர்நெட்டே கிடையாத காலகட்டங்க. சேட்டலைட் டிவி கூட கிடையாது. வெறுமனே வந்து டெரஸ்ட்ரியல் டிவி தான். ஒரு டிவி நிறுவனத்துல அது பேப்பரும் அதே நிறுவனம் தான். அதுல வந்து நான் என்னோட அப்ரெண்டிஸ் கோர்ஸ் அங்கதான் பண்ணேன். டல்லாஸ் கிரானிக்கல்னு பேர் அப்போ அந்த காலத்துல. இது 79 பெரிய அளவுக்கான ஒரு இதே மாதிரியான ஒரு பெரிய புயல். ஆனா அங்க வந்துங்க புயல் அடிக்கும் போது இதே பாதிப்பு தான் வரும், இதே கம்ப்ளைண்ட் தான் வரும். ஆனால் டிரான்ஸ்பரன்சி இருக்கும். அதாவது அதிகாரிகளும் சரி, அரசும் சரி, மக்களுக்கு வந்து அன்றாட நிலவரங்களை உடனுக்குடன் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ வந்து இந்த நம்ம இப்ப வச்சிருக்கிற தொலைத்தொடர்பு வசதி கிடையாது. ரேடியோ மூலமா வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எவ்ரி 5 மினிட்ஸ், எவ்ரி 10 மினிட்ஸ் கொடுக்க. அதாவது இதுதான் நிலவரம், கரண்ட் வர்றதுக்கு இன்னும் 5 நாள் ஆகும், ஒரு சொட்டு நீர் கூட தேங்காதுன்னு சேகர் பாபு சொல்றாரு. அதெல்லாம் பெரிய தவறான பேச்சு. அது எப்படி தேங்காம இருக்கும் ஒரு சொட்டு நீர் கூட? அப்போ நம்மளோட ப்ராப்ளம் என்னன்னா வாய் சவடால். அதாவது மிக மிக மிகைப்படுத்தி பேசுறோம், அரசியல் பேசுறோம் எப்பவுமே. வெளிநாடுகள்ல வந்து மேலை நாடுகள்லயும் சரி, நான் இப்ப லண்டன்ல நான் பிபிசியில அப்ரெண்டிஸ்ஷிப் பண்ணும்போது அங்கேயும் இதே மாதிரியான ஒரு மழை காலத்தை சந்திச்சிருக்காங்க. டியூப் ரயில்னு சொல்லுவாங்க. நம்ம அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அங்க டியூப்னு பேரு. டியூப்லாம் நின்று போயிருச்சு, பல பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அரசு வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அன்றாட நடவடிக்கை என்னவோ, அதாவது மினிட் டு மினிட் அப்டேஷன் வந்து பப்ளிக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது பப்ளிக் வந்து கோஆபரேட் பண்ணுவாங்க. 3 நாள் கரண்ட் இல்லாம இருந்த காலகட்டம்லாம் இருக்கதான் செய்யுது. 5 நாள். நான் 84 முதல் 80ல நான் பத்திரிகையாளனான 84 மாபெரும் புயல் வெள்ளம். அப்போ வந்து எந்த டிவி கூட கிடையாது, பெருசா ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த கவர்மெண்ட் தூர்தர்ஷன் தான், பெருசாலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா சென்னைக்கு வெளியில ஒரு 15 கிலோமீட்டர்லயே வில்லேஜ் ஆரம்பிச்சிடும். ஸோ சென்னை என்பதே வந்து ஒரு சிறிய நகரம் தான். இப்போ வந்து சென்னைங்கிறது கிட்டத்தட்ட அது காட்டாங்குளத்தூர் வரைக்கும் சென்னை தான், கிரேட்டர் மெட்ரோபாலிட்டன். அப்போ வந்து இங்க வந்து தண்ணி வடிக்கிறதுக்கான வழியெல்லாம் குறைஞ்சு போச்சு. இந்த புயல் வந்து நமக்கு பேரலா போச்சு, சீ கோஸ்டுக்கு இணையாவே நகர்ந்துச்சு. கடைசியில ரொம்ப ஸ்லோவா நகர்ந்துச்சு. அப்ப நகரும் போது அந்த புயலோட கண்ணு, அதை சுற்றி இருக்கிற மேக கூட்டங்கள் தர்ற அழுத்தம் கடலோட மட்டத்தை உயர்த்துச்சு. அப்படிதான் உயர்த்தும், வேற வழி இல்லையே. கடலோட மட்டம் ஒரு 3 அடி உயர்ந்தா சென்னை வந்து தட்டையான நகரம். அப்போ நம்ம இயற்கையான ஃப்ளோ, தண்ணியோட இயற்கையான சுவாபம் வந்து பள்ளத்தை நோக்கி போதும். அப்ப அது கடலை நோக்கி போகணும். அப்ப கடல் வாங்கணும் உள்ள தண்ணிய. ஆனா கடலோட மட்டம் உயரம் இருக்கு. அப்ப தண்ணி அதால வாங்க முடியல. சோ வெள்ள நீர் வடியல. எங்க ஓன் பில்டிங், இது கவர்மெண்ட் பில்டிங். எங்க ஓன் பில்டிங்ல என்ன ஆச்சு? இப்போ இன்னைக்கும், இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்திலயும் ஒரு 10 அடி தண்ணிக்கு மேலதான் உட்கார்ந்து இருக்கிறேன். எப்படின்னா எங்களோட அண்டர் கிரவுண்ட் வந்து தண்ணி ஒரு 10 ஃபீட் இருக்கும். அதோட டெப்த். அதாவது இது பழைய பில்டிங்கு. ஸோ பில்லர் போட்டுலாம் அவங்க கட்டல. அதுக்கு பதிலாக வந்து கீழே இருந்தே வந்து கட்டடம் கிளம்பிடும். அதாவது ரோட்ல இருந்து வந்து 3 படி ஏறினீங்கன்னா என்னோட பிளாட் கீழ் ஃப்ளோர் வந்துடும். அதுக்கு பிறகு தான் லிஃப்ட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ கீழே வந்து ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்கு. அண்டர் கிரவுண்டோட ஹைட் 10 அடிக்கு மேல இருக்கும். ஒரு பிளாக், 2 பிளாக் தான். ஒரு பிளாக் வந்து 3500 3600 சதுரடி அண்டர் கிரவுண்ட் இருக்கு. 3600 சதுரடிக்கு ஒரு 10 அடிக்கு தண்ணி இருக்கு. என்னன்னா எல்லா வெளியில இருந்து வந்த ரோடுகள் வழியா வந்த தண்ணி எல்லாமே இதுக்குள்ள வந்துருச்சு. ஆனா இந்த அண்டர் கிரவுண்ட்ல இந்த தண்ணி இப்படி தேங்காம இருந்திருந்தா நாங்க எல்லாம் எங்க ஃப்ளோருக்கு தண்ணி வந்திருக்கும். அண்டர் கிரவுண்டே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? இந்த 10 எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்கும். ஆக இது ஒரு நன்மை. ஆனால் தீமை என்ன அப்படின்னா, அண்டர் கிரவுண்ட் வாட்டரை வந்து வெளியில இழுக்கணும். பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் இங்க இருக்காங்க. மாநகராட்சி அதிகாரிகள் எல்லாருமே பெரிய ஆளுங்க தான் இருக்கிறவங்க எல்லாருமே.
ஆனா அதுக்கான சில ஏற்பாடுகள், இப்போ உதாரணமாக ராட்சத மோட்டார்கள் அதெல்லாம் வேற இடத்துல வந்து டிப்ளாய் ஆயிருக்கு. உடனடியா எங்களுக்கு அதை கொண்டு வர முடியாது. கவர்மெண்ட் பில்டிங்கிறதுனால வந்து தனியார் வாடகைக்கு எடுத்து பண்ண முடியாது. இப்படியான பல பிரச்சனைகள். இப்படி வந்து ஒவ்வொரு அபார்ட்மெண்ட்ல நான் சொல்றது என்னோட ஒரு அபார்ட்மெண்ட்டை பத்தி மட்டும். ஆனா ஒவ்வொரு அபார்ட்மெண்ட்டுக்கான பிரச்சனைன்னு இருக்கு. என்னன்னா ரோட பூராமே வந்து நம்ம ஒரு ஏரின்னு இருந்தா ஏரியோட ஒரு கரை ரோடு மாதிரி இருக்கு இப்போ. அதாவது பெரிய ஹைவே மாதிரி இருக்கு. இந்த கரை வயலா இருந்த கரை பூராமே வந்து நம்ம பில்டிங்கா மாத்திட்டோம். நம்மளோட எல்லா பில்டிங்கும் யோசிச்சு பாருங்க. எல்லா பில்டிங்கும் ஒண்ணு வயலா இருக்கும், இல்லைன்னா பழைய ஏரியா இருக்கும். எல்லா காலேஜும் எம்ஜிஆர் காலத்துல இருந்து காலேஜ் எல்லாம் எங்கெங்க கட்டி வச்சிருக்கோம்? எல்லா காலேஜையும் ஏரிக்குள்ள கட்டி வச்சிருக்கோம். மதுரையில கோர்ட்டே ஹைகோர்ட்டே ஏரிக்குள்ள தான். இப்படியான ஒரு நிலைமையில நம்ம வந்து எங்கெல்லாம் ஃபெயிலியர் ஆகிறோம்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் 10 வருஷம் கழிச்சோ நம்ம காலத்துக்கு பிறகோ என்ன மழை வெள்ளம் வந்தாலும் இதே நிலைமையில தான் நம்ம இருப்போமே தவிர இதுக்கு மாற்றே கிடையாது. அப்போ இதற்கான வழி என்னன்னா மக்களை வந்து இதுக்கு தயார்படுத்துறது தான். நீங்க சென்னைக்கு வரீங்க, ஏதோ ஒரு வகையில வாழ்வாரம் தேடி வரீங்க. சென்னை இப்படிதான் இருக்கும். இப்படி இருக்கும்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு லோயர் மிடில் கிளாஸ் அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு டிவி சோஃபா செட்டு எல்லாம் வாங்கி கீழ்த்தளத்துல போட்டிருப்பான். கீழ்த்தளத்துல 8 அடி தண்ணி, எல்லா பொருளும் நாசமாயிருக்கும். அப்ப அவனோட பொருளாதார இழப்பு ₹1,00,000 வரும் ஈஸியா. நான் சொல்றது சாதாரணமா ஒரு ஒரு வீட்டு வேலை பார்த்து ஒரு 10,000 20,000 சம்பாதிக்கிறவங்க அவங்கள சொல்றேன் நான். ₹1,00,000 அவங்க ஈடுகட்டுறதே கஷ்டம். ஆனா யாராவது ஹவுஸ் இன்சூரன்ஸ் நம்ம பண்ணிருக்கோமா? பண்ணதே கிடையாது. அந்த கான்செப்டே இங்க கிடையாது. ஆனா எல்லா வெளிநாடுகள்லயும் அந்த கான்செப்ட் இருக்கு. ஹவுஸ் ஹோல்டு இன்சூரன்ஸ். வீட்டுல இருக்கிற பொருள்களுக்கு எல்லாம் ஒரு வேல்யூ போட்டு ஒரு இன்சூரன்ஸ் கட்டுறது. அப்போ அரசாங்கமே அதை செஞ்சு கொடுக்கலாம். சில வெள்ள பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதி, இப்போ நீங்க பாக்குற எல்லா பகுதியும் 2015 வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட பகுதி தானே. ஆமா, அதே தானே. அப்போ அந்த மக்களை நம்மளால மாற்று இடம் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக அங்கங்க குடியேறி இருக்காங்க. அப்போ அந்த மக்களுக்கான பாதுகாப்பு நம்ம என்ன பண்றோம்? நிவாரணமா கொடுக்குறோம். அப்போ நிவாரணமா கொடுக்கும்போது அந்த 2015 காலகட்டத்துல ஒரு ரேஷன் கார்டுக்கு ₹2,000 ஜெயலலிதா அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ₹2,000 வாங்கினதுக்கு முட்டி மோதினதுல 10-15 பேர் செத்து போயிட்டாங்க. ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? இப்போ அந்த 2,000க்கு மேல 4,000மோ 5,000மோ ஏதோ ஒரு தொகை அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அது நல்லா தெரியுது. அதர்வைஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கும் ஆட்சி செய்யறவங்களும் ஓட்ட நம்பி தானே, அரசியல்வாதிக்கு வந்து ஓட்ட நம்பி தானே. அப்ப ஏதோ ஒரு வகையில மக்களை திருப்திப்படுத்தணும். அப்போ இன்னைய தேதிக்கு வந்து அப்பர் கிளாஸ் இல்ல வந்து நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் இல்ல கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் இவங்க வந்து பலதையும் அனலைஸ் பண்ணுவாங்க. லோயர் கிளாஸ் அவங்க வந்து உடனடியாக பெனிஃபிட் கிடைச்சா அதுக்கு வந்து அவங்க ஓகேன்னு சொல்லுவாங்க. அப்ப 4,000மோ 5,000மோ ஏதோ ஒரு தொகை ஒரு ரேஷன் கார்டுக்கு இவ்வளவுன்னு ஏதோ ஒண்ணு கொடுக்க போறாங்க. ஆனா இப்படி வந்து நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியும்? அப்ப இதுல எவ்வளவு ரிசோர்சஸ் வேஸ்ட் பண்றோம்? இப்போ இன்னைக்கு சிஎஸ் சொல்றாரு, இதுக்கு பிறகு நம்ம புதிய தார் சாலைகள் போட போறோம்னு சொல்றாரு. ரைட்டுங்களா? அப்போ புதிய தார் சாலையை போடும்போது ஏற்கனவே போட்ட தார் சாலையில் உள்ள ப்ராப்ளம் எல்லாம் மழையோடய அடிச்சுட்டு போயிருச்சு. ஒரு வருஷத்துக்கு முந்தி போட்டிருந்தாங்கன்னா அந்த ஒப்பந்தக்காரர் வந்து கமிஷனை கொடுத்துட்டு தரம் குறைஞ்ச தார் சாலையை தான் போட்டிருப்பாரு. அதெல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. இப்போ புதிய தார் சாலை அதே மாதிரி போட போறாங்க. முன்னாடி எல்லாங்க எம்ஜிஆர் காலத்துல ஈவன் காமராஜர் காலத்துல கூட இந்த சின்ன சின்ன ஒர்க் இருக்கு இல்லைங்களா, குடிநீர் வேலைகளோ இல்லைன்னா வடிகால் வேலைகளோ வந்து உள்ளூர் ஒப்பந்தக்காரர்கள் கொடுப்பாங்க. அந்தந்த ஏரியால இருக்கவன் அதை கான்ட்ராக்டா எடுப்பான். சின்ன லெவலுக்கு கான்ட்ராக்டா எடுப்பான். அவன் லோக்கலா இருக்கிற கட்சிக்காரனோட சேர்ந்து கட்சிக்காரன் ஏதாவது காசு கூட கொடுப்பான். கட்சிக்காரனோட சேர்ந்து வேலை பார்ப்பான். அவனுக்கு இந்த உள்ளூர் நிலவரமும் தெரியும். நம்ம பேர்ல நாளைக்கு குறை சொல்லுவாங்க அப்படின்னு ஜாக்கிரதையா செயல்படுவான். மழை வெள்ளம் இதெல்லாம் வரும்போது அவனும் நிவாரண பணிக்குள்ள இருப்பான். இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப எல்லாம் சென்ட்ரலைஸ்டு கான்ட்ராக்ட். ஒட்டுமொத்தமா ஒரு பெரிய ஆள்கிட்ட வந்து கமிஷன் வாங்கிக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு சென்னை நகரம் ஸ்மார்ட் சிட்டி, இதுக்கு ஒரு 50 கோடி ரூபா 100 கோடி ரூபா இந்த 4,000 கோடியை பல துண்டா பிரிச்சு ஒப்பந்த புள்ளி அதுல வந்து எனக்கு இவ்வளவு கொடுத்துரு. அப்ப அவன் என்ன வேலை பார்ப்பான்? அவனுக்கு என்ன தெரியும்? அவன் வந்து சப்கான்ட்ராக்ட் விடுறான் திருப்பி. அதை இதுதாங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு சிஎம்டிஏ துறையா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய முதலாளிகள் ஒப்பந்த புள்ளி எடுக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்களை மட்டும்தான் அவங்க வந்து தொடர்புலயே வச்சிருக்காங்க. அவன் வந்து ஒர்க்கை வந்து பிரிச்சு கொடுக்குறான். பிரிச்சு கொடுக்கும்போது அந்த சிறிய ஒப்பந்தக்காரர்களுக்கும் அரசுக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. சிறிய ஒப்பந்தக்காரர்களுக்கும் கட்சிக்காரர்களுக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. பெரிய கம்பெனியில போய் நம்ம ஒரு வார்டு கவுன்சிலரால பேசக்கூட முடியாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய இயற்கை பேரிடர் ஏற்படும் போது மிகப்பெரிய தகவல் தொடர்பு இடைவெளி ஏற்படுது. இப்ப 2015
இயற்கை பேரிடர் ஏற்பட்டப்ப இருந்த பல அதிகாரிகள் இப்ப ரிட்டையர் ஆயிருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு என்ன அந்த காலத்துல என்ன வேலை பார்த்தீங்க, எந்த இடத்துல நமக்கு ஃபெயிலியர் ஆச்சு, இப்ப எப்படி தவிர்க்கலாம், இப்படி ஏதாவது பேசினாங்களா? அப்படி பேச மாதிரி தெரியல. என்ன காரணம்னா அவன்லாம் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு விசுவாசமா இருந்தவன். அதிகாரிகளே பாதி குழப்பத்துக்கு காரணம். அதிகாரிகளே நான் இந்த பில்டிங்ல இருக்காங்க ஃபுல்லா வந்து அதிகாரிகளோட நடமாட்டம் தான் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். முக்காவாசி குழப்பத்துக்கு காரணம் அதிகாரி. ஏன்னா அரசியல்வாதியை ஒழுங்கா கைடு பண்றது கிடையாது. நீங்க வந்து அமைச்சராவோ பெரிய பதவியிலே இருக்கோம் 10 வருஷமா வந்து இந்த நிர்வாகத்துல இருந்திருக்க மாட்டாங்கல்ல திமுக அமைச்சர்கள். அப்ப அந்த நிர்வாகத்துல இருந்த அதிகாரிகள் வந்து அவனுக்கு சொல்லணும்னா சொல்ல மாட்டாங்க. இல்ல அது சொல்லாதது காரணம் என்ன சார்? அது வந்து அதிகாரிகள் வந்து சொல்றது அமைச்சர்கள் கேட்க மாட்டாங்களா, இல்லைன்னா இவங்களே வந்து சொல்றதுக்கு தயாரா இல்லையா? இங்கதான் ஊர்பட்ட கோஷ்டி வச்சிருக்காங்களே, எக்ஸ் கோஷ்டி ஒய் கோஷ்டின்னு. நீங்க அரசியல்ல மட்டுமா கோஷ்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதிகாரிகள் கோஷ்டி. அவன் வந்தா இது சரியா வராதுங்க, இவன் வந்தா அது சரியா வராதுங்க. எல்லா அதிகாரியும் அப்படித்தானே இருக்காங்க. நாட்டை கெடுக்கிறதுல முக்காவாசி வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான். எழுதி வச்சுக்கோங்க. அதை அவங்க ஒழுங்கா இருந்தாலே இதெல்லாம் ஒழுங்கா இருக்கும். ஒரு காலத்துல வந்துங்க, நான் என்னோட கல்லூரி நாட்கள்லாம் எனக்கு நினைவுல இருக்கு. அதிகாரிகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு மனசாட்சியோட வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு அவனே அரசியல்வாதி ஆயிட்டான். ஏன்னா காசு வாங்கி வாங்கி கொடுத்து அவனே அரசியல்வாதி ஆயிட்டான். அரசியல்வாதிக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்க ஓட்டு கேட்க வேண்டியது இருக்கு, கும்பிடு போட வேண்டியது இருக்கு, வாக்காளர்களை தாஜா பண்ண வேண்டியது இருக்கு. இந்த அதிகாரிக்கு ஒண்ணுமே கிடையாது. அவன் இந்த 5 வருஷத்துக்கு சம்பாதிச்சுட்டு அடுத்த ஆட்சி மாறிச்சு அப்படின்னா வேற எங்கேயோ போய் ஓய்வா இருந்துட்டு எந்த வேலையும் பார்க்காம இருந்துட்டு அதுக்கடுத்த 5 வருஷம் கழிச்சு பழையபடி அந்த ஆட்சி வந்துச்சுன்னா அங்க வந்து சேர்ந்துடலாம். அப்போ இந்த நாட்டுல எல்லாத்துலயுமே அரசியல்னு வந்தா ஒரு இயற்கை பேரிடரை இவங்க எப்படி சமாளிப்பாங்க? நம்ம ஸ்டேட்டை மட்டும் சொல்லல, இது பல மாநிலங்கள்லயும் இப்படிதான் இருக்கும். இந்த நம்மளோட இந்த போக்கு மாறணுங்க. மாறினா தான் இதை நம்ம சமாளிக்க முடியும். ரைட் சார். நீங்க அதிகாரிகள் நினைச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. அவங்க நினைச்சிருந்தா பிரிகாஷனா பல விஷயங்கள் பண்ணிருக்கலாம் சொல்றீங்க. புயலை பற்றி மினிட் பை மினிட் அப்டேஷன் வந்து 4-5 நாளா இருக்கு. நானே வந்து என் லெவல்ல நானே சேட்டலைட் லைவ் வந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்க பார்த்துட்டு இருந்தேன். இந்த புயல் கீழே இருந்து அது எப்படி வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு அந்த பகுதிகளில் அது வந்து எப்படி பேரலா டிராவல் பண்ணுச்சு, என்ன டிஸ்டன்ஸ்ல டிராவல் பண்ணுது. ரொம்ப காலத்துக்கு முந்தையே இது நெல்லூர் தாண்டி தான் கிராஸ் பண்ணும் அப்படின்னு வந்து அது கணிக்க முடிஞ்சதுங்க. நானும் ஒரு வேளாண்மை பட்டதாரி, இது சம்பந்தமான ஒரு தொழில்நுட்ப அறிவு எனக்கும் உண்டு, கணிக்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய பெரிய டெக்னிக்கல் ஸ்கில் வச்சிருக்கிறவங்க இன்னைக்கு இருக்கிற, என்னோட நாலேஜ் 50 வருஷம் பழமையானது, ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அதை விட கூட என்னை விட ரொம்ப நாளா தெரியுமே. அப்ப இந்த புயல் வந்து இவ்வளவு மழை மேகங்களை கொண்டு வர போகுது, இவ்வளவு மழை பெய்ய போகுதுங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இந்த மழையை நம்ம தாங்க மாட்டோங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு சில விஷயங்கள் சரியா செஞ்சிருக்கலாம். என்னன்னா பழைய எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புளை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். இல்ல சர்வச்சி கூட்டம் ஒண்ணு போட்டு இதுக்கு நிவாரணத்துக்கு சர்வச்சி குழு அமைச்சிருக்கணும். சரி, எல்லாரும் அரசியல்வாதி தானே, எல்லாரும் மக்களுக்கு தானங்க நீங்க வேலை பாக்கீங்க. நம்ம கொடுக்குற காசுல தானங்க நீங்க சம்பளம் வாங்குறீங்க. அதை நீங்க முதல்ல நினைச்சீங்களா? இன்னைக்கு ஒரு சாதாரண ராமசாமி, கோவிந்தசாமி எல்லாம் ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டா கொடுக்குற ஜிஎஸ்டி பணத்தை டெல்லி பாதியை எடுத்துக்கிட்டு மீதி பாதியை நமக்கு கொடுத்து அந்த பணத்துல தானே நீ வந்து சம்பளம் வாங்குறீங்க. அந்த பணத்துல தானே உங்க வண்டிக்கு வந்து டீசல் போடுறீங்க. உங்க பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போறதுக்கு கவர்மெண்ட் வண்டியை யூஸ் பண்றீங்கல்ல. உங்க பிள்ளை ஸ்கூலுக்கு போறதுக்கு சேர்த்தானேங்க நான் காசு கொடுக்குறேன். அப்ப நீங்க வந்து எனக்கு உதவி செய்யறதுக்கு பதிலா வந்து நீங்க யாருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கேள்வி வருமா வராதா? ரைட் சார். நீங்க இந்த கொளத்தூர் தொகுதியில வந்து நிருபர்கள் போனாங்களா நேத்து, டிவி நண்பர்கள் சொன்னாரு, நீங்க ஏன் இங்க வந்தீங்க, யாரு எதுக்கு உங்களை வர சொன்னாங்கன்னு அவரு கேக்குறாராம். இவங்களே கொளத்தூர் தொகுதியில முதலமைச்சர் தொகுதி எல்லா பணிகளும் செய்யும் போது வாங்க வாங்கன்னு வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சு எல்லா கேமராமேனுக்கும் டீ காப்பி எல்லாம் வாங்கி கொடுத்து படக்காட்சிகள் வர்ற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. இப்போ அங்க தண்ணி தேங்கி இருந்தா படம் எடுக்க போனா யாரை கேட்டுட்டு வர்றீங்கன்னு கேட்கிறாராம். சொன்னாங்க அன்னைக்கு, இந்த மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. அப்ப என்ன நினைச்சிட்டு இவங்க செயல்படுறாங்க? அப்பனா பாசிட்டிவ் மட்டும்தான் நாங்க சொல்லிட்டே இருக்கணுமா? அப்ப எப்படி நீங்க வந்து மக்கள் கஷ்டத்தை புரிஞ்சுக்குவீங்க? 70% ரெக்கவர் ஆயிருக்குங்க சென்னை. கரண்ட் இருக்கு 70%ஓ 60%ஓ ஏதோ ஒரு பெர்சன்டேஜ் ரெக்கவர் ஆயிருக்கு. ரெக்கவர் ஆனதை காட்டணுமா, ரெக்கவர் ஆகாததை காட்டணுமா? ரெக்கவர் ஆகாதான் பாதிப்பான பகுதிகளை தான் காட்டணும். ஏன்னா அப்பதானே நீங்க வேலை பார்ப்பீங்க. அப்ப இவ்வளவு பெரிய சிட்டிங்க, இது வந்து இந்த சிட்டியே நிஜமா பாத்தீங்கன்னா டெல்லி மாதிரி இது 3 மாநகராட்சியா பிரிக்க வேண்டியது. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னைன்னு 3ஆ பிரிக்கணும். அவ்வளவு பெருசு இது. டெல்லி எல்லாம் 3.
அந்த கேபிட்டல் டெரிட்டரி ஆஃப் இந்தியா வந்து 3 மாநகராட்சி, 3 கார்பரேஷன். இதையும் 3ஆ பிரிக்கணும். இவ்வளவு பெரிய மாநகராட்சிக்கு ஒரு மேயர். அந்த மேயரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்த்தா ரொம்ப சின்ன வயசுங்க. எனக்கு அவங்க தாத்தாவே என் செட்டுங்க. செங்கை சிவம்னு அந்த காலத்துல இப்ப மேயரா இருக்காங்களே பிரியாமா, அவங்களோட தாத்தா என் செட்டு. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. சென்னை செனட் மெம்பர்ஷிப் அவருக்கு வந்து சென்னாரெட்டி காலத்துல போட்டு கொடுத்தோம். ஆனா இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்க? ஒண்ணும் கிடையாது. அதை பத்தி தப்பு இல்ல. யங்ஸ்டர்ஸ் வந்து பதவிக்கு வரட்டும், நல்ல விஷயம் தான். ஆனா அவங்க வந்து ஒரு அனுபவம் வாய்ந்தவர்களை துணைக்கு கொண்டு வரணும்ல. இடிப்பாரே இல்லாத ஏமராமன்னன் கெடுப்பாரிலான்னு கெடும். தக்க தருணத்துல இடித்து கூறுபவர்களை பக்கத்தில் வைத்துக் கொள்ளாத மன்னன் கெடுப்பதற்கு அவனுக்கு ஆளே தேவையில்லை, தானாகவே கெட்டு போய் விடுவான். அதை வந்து அரசாங்கம் புரிஞ்சுக்கிடணும். ரைட் சார். ஆனா தொடர்ச்சியா வந்து பாக்குறோம், களத்துல வந்து சேகர் பாபு இருக்காரு, மூர்த்தி இருக்காரு, முதல்வர் ஸ்டாலின் இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும் போதும் 2015 பாத்தீங்கன்னா இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுதுன்னா, 2015 எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக செய்ததை விட இப்போ வந்து 2023 வந்து பெரிய அளவுல பண்ணல. நான் வந்து களத்துக்குள்ள போகல, அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எல்லாத்துலயும் நம்ம அரசியலை கொண்டு வர்றது தப்புன்னு நான் நினைக்கிறேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல 40 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இவ்வளவு வயசாயிடுச்சு. எல்லாத்துலயும் நீங்க அரசியலை கொண்டு வந்தீங்கன்னா அதிகாரியை வந்து சுகமா குளிர் காய்வான். ஏன்னா அவனோட மைனஸ் பாயிண்ட வந்து அவன் வந்து அரசியல் ஆக்கி விட்டுருவான். நம்ம கவர்னர் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்காருலங்க, ஏங்க இதுக்கு ஒரு வார்த்தை கூட அவர் பேசவே இல்லை. அவர் எங்க இருக்காரு? ராஜ்பவன்ல இருக்காரா, டெல்லியில இருக்காரா? உலகத்துல இல்லாததுக்கெல்லாம் பேசுவாரு. புதிய புதிய கருத்துக்கள், ஆழ்ந்த தத்துவ ஞானத்தை எல்லாம் எடுத்து அடிச்சு விடுவாரு ஆர்.என். ரவி. அவரு ரூல் பண்ற மாநிலத்துல இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. எங்க போனாரு? ராஜ்நாத் சிங் வராருல, கவர்னர் எங்க? சரி, இப்படி எல்லாம் இதெல்லாம் சாதாரண மக்களுக்கு தெரியுதுங்க. ஒரு காலத்துல வந்து ஒரு பெரிய அளவுக்கு தொலைத்தொடர்பு கிடையாது, நம்ம டிவிக்கள் கிடையாது, இப்ப நீங்க எல்லாம் கிடையாது. வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒருக்க வந்து அதை அச்சு போட்டுக்கிட்டு இருந்தோம். கையில அச்சு கோத்து, ஒவ்வொரு ஒத்த எழுத்தா எடுத்து அதை அச்சு கோத்து அதை வச்சு நம்ம இதை லேஅவுட்டை தயார் பண்ணிட்டு கிடந்தோம். இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு ஒரு நிமிஷம், இப்ப நம்ம பேசுற பேட்டி அடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்குள்ள வந்து குக்கிராம வரைக்கும் போய் சேர்ந்துருது. அப்ப ஜனங்க மத்தியில இயல்பான கோபம் வருது. சரி, 10 நாள் கரண்ட் இல்லாமல்லாம் இருந்திருப்பாங்க. கஜா புயல் அடிச்சப்போ 1 மாசம் எங்க ஊர்ல கரண்ட் கிடையாது. நானே வந்து போன திமுக ஆட்சியில 14 மணி நேரம், டெய்லி 14 மணி நேரம் கரண்ட் இருக்காதுங்க ஊர்ல. ஊருக்கு போவேன், 10 நாள் 12 நாள் இருப்பேன். அப்போ விவசாயம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். 14 ஹவர்ஸ் கரண்ட் இருக்காது. கரண்ட் இல்லைங்கிறதுக்கு தான் பிளானிங்கே வச்சிருப்போம். அப்படியெல்லாம் இருந்ததுதான். இப்போ 2வது நாள் கரண்ட் இல்லைன்னா சாலை மறியல் நடக்கு இல்லையா? இப்ப நம்ம பார்த்தோம்ல, நேற்றைக்கு மிந்தானத்தெல்லாம் அதை பார்த்தோம்ல. அமைச்சர் முற்றுகையிடப்பட்டார் சேகர் பாபு முற்றுகையிடப்பட்டார். அமைச்சர்கள் மீது மக்கள் கோபம், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஏன்னா ஜனங்க சார் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நேற்று கூட ஒரு அந்த பாதிப்படைந்த பகுதிகளில் நிவாரணம் கொடுக்க சென்ற ஒரு இளைஞர் வந்து மின்சாரம் தாக்கி தான் இறந்திருக்காரு. அது ஒரு காரணமா சொல்றாங்க இல்லையா? முழுவதும் இளைஞர் வடிஞ்சதுக்கு அப்புறமா மின்சாரம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல ஒரு காரணம். ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம பில்லர் பாக்ஸ பூரா வசதி வச்சதே செந்தில் பாலாஜி தான். 1 மீட்டர் வசதினாரு அவர். அந்த ஜீவோ போட்டது எல்லாமே எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குங்க. இல்லைன்னா இதோட மோசமா இருந்திருக்கும். எங்களுக்கு 2வது நாள் கரண்ட் வந்துச்சு. ஏன்னா பில்லர் பாக்ஸ் உயர்த்துறதுதான் முக்கிய காரணம். சில ஏரியாக்கள் இன்னும் அந்த வேலை நடக்கலன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க சொல்ற கரெக்ட் தான். ஜனங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு இருக்கு. உடனடியா வந்து கரண்ட் கொடுத்துட முடியாது, தண்ணியில வடிஞ்சிருக்கணும், இதெல்லாமே கரெக்ட் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை ஜனங்கள்கிட்ட வந்து டிரான்ஸ்பரண்டா சொன்னீங்களாங்கிறதான் என்னோட கேள்வி. இப்போ முதலமைச்சர் எல்லாத்துக்கும் பேசுறாருல, அவர் வந்து பிரதமர் மன் கி பாத் பேசுற மாதிரி இவர் போட்காஸ்ட் பேசுறாருல, இந்த இதை ஒட்டி வந்து ஒரு 10-15 போட்காஸ்ட் அடிச்சு ஜனங்கள்கிட்ட நேரடியா பேச வேண்டியதானே? டிவியில வந்து பேச வேண்டியதானே? இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இது இப்படித்தான் சரி செய்ய முடியும், நாங்க வந்து எதிர்பார்த்தது இப்படி எதிர்பார்த்தோம், இவ்வளவுதான் நடந்தது, நம்ம சக்தி இவ்வளவுதான், பணம் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் பணம் தர மாட்டேங்குது, இப்படியா ஏன் வந்து பண்ண மாட்டேன்றாங்க? எனக்கு அதான் புரியவே இல்லை. அதுல என்ன இருக்கு? டிவி தான் இருக்கு, டிவியில பேச வேண்டியதுதான். இல்ல வந்து வீடியோ பேசி அப்படியே இதுல அடிக்க வேண்டியதுதான், செல்போன்ல அடிக்க வேண்டியதுதான், மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். இப்ப என்ன பிரச்சனைனா, சென்னையில இருக்கிற படக்காட்சிகளை டிவிகள்ல பார்த்துட்டு ஊர் பதறுது. ஊர்களில் இருக்கிற உறவினர்கள் 5 நிமிஷம் போன் வச்சிருக்காங்க. ஏன்னா முதல் நாள் போனு நமக்கு நெட்வொர்க் இல்ல. சோ மழை பெஞ்சிட்டு இருந்த அன்னைக்கு வந்து போன் பேச முடியல, பதைப்போட இருந்தாங்க. ஐயோ நம்ம சொந்தக்காரங்க என்ன ஆகுங்களோ, நம்ம புள்ள வேலை பார்க்குது என்ன ஆகுமோ, சில பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கோம்,
அது இங்க ஹாஸ்டல்ல தங்கி இருக்கும், அது ஏதோ ஒரு வேளச்சேரி மாதிரி ஒரு ஹாஸ்டல்ல தங்கி இருந்துச்சுன்னா ஐயோ என்னாச்சுன்னு யாருக்குமே பதற்றம் வரும்ல, போனும் கிடைக்கலையே அப்படின்னு. ஏன்னா எனக்கே அந்த பக்கம் எப்படிங்க இருக்குன்னு என்கிட்ட கேட்டு ஊர்ல இருந்து போன் வருது, ஏங்கன்னு கேட்டேன். இல்லங்க பொண்ணு அங்க படிச்சுட்டு இருக்கா ஹாஸ்டல்ல தங்கி. ஏன்னா அந்த பயம் வரத்தானே செய்யும். அப்போ டிரான்ஸ்பரண்டா இருந்தோம்னா இந்த பயத்தை எளிதா போக்கிடலாம். தண்ணி தேங்கி இருக்கு, அதை ஒத்துக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? ஓகே, என்னோட கேள்வி இதுதான். இது எல்லாமே வழக்கமா தண்ணி தேங்குற பகுதி. தண்ணி தேங்கி இருக்கு, ஆமா தேங்கி இருக்கு. இதை வடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? 3 நாள் ஆகுங்க. எங்க அண்டர் கிரவுண்ட்ல தண்ணி இருக்கு. நான் கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா நான் தான்ப்பா அதுக்கு மேல உட்காந்துருக்கேன், அண்டர் கிரவுண்டுக்கு மேல தண்ணி இருக்க, பில்டிங் எதுவும் பிரச்சனை வருமானு. பில்டிங் பிரச்சனை வராது சார், 3 நாள் ஆகும் வடிக்க. ஏன்னா இந்த மாதிரி மோட்டர் ப்ராப்ளம் இருக்கு. ஒரு நாள் பக்கத்துல ஸ்கூல் தண்ணியை அவங்க வடிச்சு விடுறாங்க, அதோட சேர்ந்து நம்மளும் தண்ணியை வடிச்சோம் அப்படின்னா ஃபுல்லா ஓவர்ஃப்ளோ ஆயிரும். அதனால முதல்ல ஏ பிளாக் தண்ணியை வடிச்சிட்டு உங்க பிளாக் தண்ணியை வந்து அதுக்கு அடுத்த நாள் தான் வடிக்க முடியும். ரைட், சொல்லிட்டான். அதுக்கு மேல நம்ம செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை. என்ன டிரான்ஸ்பரன்சி? இப்ப இந்த டிரான்ஸ்பரன்சி, இப்ப நம்ம ஒரு பிளாக்ல இருக்கோம், நம்ம சூப்பர்வைசர் கூப்பிட்டு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ மக்களுக்கு யாரு சூப்பர்வைசர்? யாரு? முதலமைச்சர், பிற அமைச்சர்கள். அப்ப அவங்க வந்து அதை சொல்லணும் இல்லையா? தண்ணி மெல்ல வந்துருச்சு, தண்ணி தேங்கிருச்சுங்கிறத சொல்றது அட்மிஷன். அது ஏன் இல்ல? அதான டிரான்ஸ்பரன்சி. பொலிட்டிக்கல் டிரான்ஸ்பரன்சி இஸ் a mustங்க. இது அவங்க உணரலையா? இது மக்கள் வந்து நம்ம எவ்வளவு வேலை பார்த்தாலுமே ஏன் மக்கள் அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு யார் மூலமா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அப்படியும் ஏன் வந்து அமைதியா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, வெளிப்படையா பேசாம? எல்லா அதிகாரியும் வேலை பார்க்கலன்னு நம்ம பொதுவா சொல்ல முடியாதுங்க. வேலை பார்க்குற அதிகாரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. அது எப்படி இல்லாம இருப்பாங்க? எல்லா அரசியல்வாதியும் எந்த வேலையுமே பார்க்கலன்னு எப்படி சொல்ல முடியும்? அரசியல்வாதி நாளைக்கு ஓட்டு வாங்கி ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் இருக்க. பார்க்கிற வேலைக்கும் அடைஞ்சிருக்கிற சேதத்துக்கும் இடையில வித்தியாசம் இருக்கு. ஓகே, அப்போ இந்த முழு சேதத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னா இன்னும் டைம் எடுக்கும். இன்னும் டைம் எடுக்குங்கிறத சொல்லணும், இவ்வளவுதான். ஓகே சார், உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்களை என்னோட பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.